வெல்கம் டு 𝙧𝙖𝙢𝙚 யூடியூப் சேனல். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்களா, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆளில் போட்டுருங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். புதுசாக நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம பேரில் எப்படி ரிங்டோன் வைக்கிறது அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோருக்கு வந்ததும் சர்ச் பாக்ஸை டச் பண்ணி மை நேம் ரிங்டோன் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். இந்த ஆப்பு ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது. அப்படி இல்லைன்னா எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஆப்போட லிங்க் தரேன், வச்சு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் மூணாவதாக மை நேம் ரிங்டோன் மேக்கர்னு இருக்குதுங்களா, அதை டச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் எப்படி எடிட் பண்ணுறதுன்னு தெரியும். ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி என்டர் பேஜ் இப்படி தான் வரும். கண்டினியூ கொடுத்துக்கோங்க. ஆப்புக்குள்ளே வந்தது இப்படி தான் என்ட்ரன் பேஜ் இருக்கும். கிரியேட் த ரிங்டோன் கொடுத்துக்கோங்க. யுவர் நேம்ன்ற தவிர நீங்கள் என்ன நேமில் ரிங்டோன் வைக்கிறீங்களோ அந்த நேம் எழுதிக்காங்க. நான் உங்களுக்கு சும்மா எழுதி காமிக்கிறேன். பேர் கொஞ்சம் பெருசாக இருந்தால் அங்கங்கே பேர் போட்டு எழுதுங்க, அப்போ தான் ரிங்டோன் கரெக்டாக இருக்கும். நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன், கேளுங்க. 𝙧𝙖𝙢𝙚 𝙧𝙖𝙢𝙚 ரிங்டோன் நல்லா இருந்துச்சுன்னா சேவ் பண்ணிக்காங்க. இது மாதிரி ட்ரெண்டிங்கான வீடியோ வேணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆளில் போட்டுக்கோங்க.